Andasya Jnananjalachalakaya Chakshurunmilitam yena Tasmai Shri Guruve Namaha Shri Chaitanya Manobishtam Sapitam yena Bhutale Swayam Rupakadamaya Dadati Swapadatikam He Krishna Karuna Sindho Dinabandho Jagatpate Gopesh Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Gadevandavaneshwari Vishavanusute Devi Pranamami Haripriye Vancha Kalpadrupyascha Kripa Sindhubhya Evacha पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमः ओम विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे சுத்தமா கேட்கல நான் தூங்கிடுவேன் ஆல்ரெடி டயர்டா இருக்கு எனக்கு हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. So நம்ம இப்போ கண்டினியூ பண்ண போறோம் 10th ஸ்லோகா. Mataji, one doubt, Mataji. This is going to be multiple choice, or we're going to have both, Mataji? Multiple choice. Okay, thanks. You have the paper, illa Prabhu? Yeah. Hare Krishna. The nectar of instruction, 10th and 11th, mostly 10th cover panna. Let's pay our obeisances to Shishi Radhe Govinda. Already 1 to 7 revision எடுக்க போறது இல்லை இன்னைக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நெக்ஸ்ட் வீக் எடுத்துக்கோங்க. வைதி சாதன பக்தி, 9 வந்து ராகானுகா பக்தி, அண்ட் 8 வந்து ராகானுகா சாதனா பக்தி, 9ல இருந்து பாவ பக்தி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம பார்த்தோம் பாவ பக்தினா எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா அல்டிமேட் ஸ்டேஜ், ரைட்? நம்ம ஸ்ரீமத் பாகவதம்லயோ கூட பார்த்தோம். பிரசன்ன மனசோ நமக்கு டோட்டல் பிரசாந்தம் வர்றது பாவா ஸ்டேஜ்ல இருந்து பிரேமா ஸ்டேஜுக்கு போறது அப்படின்றத பார்த்திருக்கோம். ஸோ இதுல வந்து குயிக்கா நம்ம பார்த்த ஸ்லோகங்கள் எல்லாம் நான் டைரக்டா வந்து இன்னைக்கு வந்து அந்த நெக்ஸ்ட் பார்ட்ல போயிட்டு இருக்கேன். 8 வரைக்கும் ஸ்பான்டேனியஸ், 9 வந்து பார்த்தோம். என்ன அப்படின்னா 9ல பார்த்தது நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அண்ட் மெட்டீரியல் வேர்ல்டோட ஹைரார்கி பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா வைகுண்டம் ஃபர்ஸ்ட், வைகுண்டோ ஜனதோ மதுபுரி தத்ராபி ராசோத்சவராத் விருந்தாவன்ய முதார பாணி ரமநாத் தத்ராபி கோவர்தன ராதா குண்ட இதார பாணி ரமநாத் தத்ராபி கோ. ஓகே, சோ பேசிக்கலி ஆர்டர் வந்து வைகுண்டத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றது, ரைட்? வைகுண்டம் தான் ஃபர்ஸ்ட். அது என்ன ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். அதை விட ஹை வந்து மதுரா. ஏன் மதுரா ஹை? பகவான் பிறந்த இடம். பகவான் பிறந்த இடம். வைகுண்டத்தை விட மதுரா ஹை, ஏன்னா கிருஷ்ணர் பிறந்த இடம். சோ வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி தத்ரார்பி ராசோத்சவாத் விருந்தாவன்யா முதார பாணி. விருந்தாவனம் அதை விட ஹை. எதுக்கு? ராதார கோபியர்களோட ராசலீலா, எல்லாமே அங்கதான் வேலைகள். ஓகே, அவர் பிறந்த ராதாராணி. ஓகே ஓகே. சோ வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி தத்ராபி ராசோத்வனாத் விருந்தாவன்ய முதார பாணி ரமநாத் தத்ராபி கோவர்தன ஹை. எதுக்கு? இடது கையால சுண்டு வரலால திருக்கரத்தினால உயர்த்தப்பட்டது. 10 வயசுல. கிளாஸ் முடிஞ்சவனே ஞாபகப்படுத்துங்க, இன்னைக்கு அந்த கோகுலகிரியோட போஸ்டரை நான் வந்து ஒட்டியிருக்கேன் வீட்டுல. ஹரிபோல் சொல்லுங்க யாராவது. ஹரிபோல் காமிச்சீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். காமிங்க மாதாஜி. காட்டுறேன், கிளாஸ் முடிஞ்சு காட்டுறேன். ஃபுல்லா 365 டிகிரி திருப்பணும். நான் தான் தத்ராபி ராசோத்சவருந்தாவன்ய முதார பாணி ரமநாத். ராதகுண்டம் இல்ல, அதுக்காகத்தான் மாதாஜி மேலேயே பாத்துட்டு இருந்தாங்க போல. அடுத்தது ராதா குண்டம் மாதாஜி. ஆமா, இல்ல அது சொல்ல. இதுக்கு நெக்ஸ்ட் இல்ல, அந்த கோவர்தன் கரெக்டா மேல இருந்துச்சு. கரெக்ட், மாதாஜி சொல்றது எதிரில இருக்கு. சோ அதான் டக்குன்னு போனேன். அதுக்கப்புறம் கரெக்ட், அதுக்கு அடுத்தது ராதா குண்ட். எதுக்கு சொன்னா ராதா குண்ட வச்சுதான் நெக்ஸ்ட் 3 போகுது, ரைட்? சோ எதுக்கோசரம் ராதா குண்ட் ஹையஸ்ட் அப்படின்றத நம்ம பாத்துருக்கோம். ஏன்னா அது வந்து லிக்விட் பிரேம. அதே தான் இன்னைக்கு கண்டினியூ பண்ணுவோம். ஹையர்கி ஆஃப் டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹியூமன் இது பாத்துட்டோம். அங்க நம்ம இங்க வந்து டிஃபரெண்ட் டைப் ஆஃப் ஹியூமன் பீங்ஸ் இருக்காங்க. இது என்னன்றது நான் சொல்ல போறது இல்ல, நீங்க சொல்ல போறீங்க. அதாவது
டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹியூமன் பீங்கன்னா அனிமல் இந்த மாதிரி டெமிகாட் அந்த மாதிரி நான் கேட்கல. பட் எதை வச்சு இவங்க டிஃப்ரெண்ட் கைண்ட்னு சொல்றாங்க? கர்மங்களை பண்றது, வெரி நைஸ். கோழியை கர்மங்களை கழிச்சு, பண்ணி வெரி பியூட்டிஃபுல். குணங்களை பொறுத்து. குணங்களுக்கு அவ்வளவுதான். சோ பேசிக்கலி டிஃப்ரெண்ட் கைண்ட்ன்றது வந்து நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து எத்தனை ரியலைசேஷன் இருக்கு கிருஷ்ணர் கிட்ட? தான் அது ஞானம், த்ரீ மாதாஜி. அன்பு, பிரேமை, ஞானம், பகவான். பிரேம பக்தி. இல்ல மாதாஜி, அது கேட்கல நான். 3 டைப் ஆஃப் ரியலைசேஷன் ஆஃப் காட். ஓகே, பிரேம பக்தி, பட் லாஜிக்கலி அதான் மாதாஜி, முதல்ல வந்து இது பிரம்மனை உணர்வது, அப்புறம் பரமாத்மா உணர்வது, அப்புறம் பகவான் கிருஷ்ணர் பரமாத்மா பகவான் உணர்றது, பகவான உணர்றது, பக்தி பரமாத்மா. 3 ஸ்டேஜஸ் இல்லையா மாதாஜி? எக்ஸாக்ட்லி. சோ அந்த 3 ஸ்டேஜ ரியலைஸ் பண்றவங்க யாரெல்லாம்? 3 ஸ்டேஜஸ் ஓகே. அப்பவர்கா அந்த ஃபைனல் டெஸ்டினி ஓகே. அது ரியலைஸ் பண்றவங்க யாரு? ஞானிகள் வந்து முதல்ல அருவவாதிகள் வந்து ஜோதி, ஞானிகள் வந்து யோகிகள் வந்து இது பரமாத்மா, பக்தர்கள் வந்து பகவான். ஓகே, இந்த 3 வந்து டிரான்சென்டென்டலிஸ்ட். அதுக்கு முன்னாடி யாரு? முனிவர்கள், தன்னை உணர்ந்தவங்க. இல்ல இதுக்கு இந்த 3 கேட்டகரிக்கு முன்னாடி கர்மிகள் அமத்தாச்சு. கர்மி. எக்ஸாக்ட்லி. சோ இந்த 3 டிரான்சென்டென்டலிஸ்ட் கர்மி, ஞானி, யோகி, பக்தர். சரி, அப்பவர்கா என்ன? அப்பவர்கானா அவங்க டெஸ்டினேஷன் என்ன? அவங்க வந்து யாரு மாதாஜி? பாவங்கள் போக்கு. கர்மியோட டெஸ்டினேஷன் என்ன? முக்தி அடையிறதா, அதாவது இந்த உலக பந்தத்துல இருந்து விடுபட்டு முக்தி அடையிறது. பக்தர்கள் வந்து பகவான் அடையிறதா, பகவானுடைய திருநாட்டை அடையிறதா. எல்லாரும் முக்தி அடைஞ்சிருவாங்க, கர்மியை அடைச்சிருவாங்க. மத்த எல்லாரும் சுத்த சத்துவத்துல போனாதான் மாதாஜி. சோ அப்ப கர்மிகள் எங்க போவாங்க? திருப்பி இங்கதான் வருவாங்க மாதாஜி. ஜட உலகத்துக்கு தான் வருவாங்க. எங்க போவாங்க ஃபர்ஸ்ட்? வரது ஓகே, செஞ்ச இதுக்கு அவங்க வந்து மேல போயிட்டு அப்புறம் கீழே தான் வருவாங்க. எங்க மாதாஜி? ஃளைட்ல யுஎஸ்ஏக்கு போயிட்டு வருவாங்க. வைகுண்டம் போவாங்க மாதாஜி. புண்ணியம் இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க மாதாஜி. எங்க இருப்பாங்க? புண்ணிய காரியங்கள் செஞ்சிருந்தா வைகுண்டத்துல மாதாஜி, வைகுண்டம் சொர்க்கலோகம். பிரேமா மாதாஜி, வைகுண்டம் பண்றீங்க. வைகுண்டம் போனா திரும்ப வரமாட்டோம். தேவர்களை வழிபடுறவங்க தேவலோகம் போவாங்க. கர்மிகள் வந்து இந்த அவங்க செஞ்ச பாவ விளைவுக்கு தகுந்தபடி இந்த பிறப்பு இறப்புல இந்த பூலோகத்துல வந்து வெரி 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 நைஸ். சோ பேசிக்கலி கர்மிகள் வந்து அவங்களோட அப்பாவர்கா வந்து சொர்க்கம் போறது டெஸ்டினேஷனே அவங்களுக்கு அதுதான், ரைட்? ஏன்னா அங்க போய் நல்லா என்ஜாய் பண்ணணும். அண்ட் நம்ம நெக்ஸ்ட் வந்து யோகிகள், ஞானிகள். ஓகே, சோ நம்ம என்ன பார்த்தோம்? ஓகே, இது ஒரு சைட்ல வைங்க. நெக்ஸ்ட் வந்து 4 டைப் ஆஃப் பீப்புள் நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதா 7th சாப்டர். அர்த்தாதி ஜிக்னாசு ஞானி. அதேபோல் வெரி வெரி நைஸ். அர்த்தாதி ஜிக்னாசு ஞானி. இங்கிலீஷ்ல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிடுங்க. Artha, the one who is in distress. Example, Gajendran. Arthadi, one who wants wealth. Example, Guru Maharaj. Jignasu, the inquisitic. நைனிசாரியம் ஃபாரஸ்ட்ல வந்துட்டு அந்த முனிவர் கிட்ட சேஜ் கிட்ட வந்துட்டு எல்லாரும் கேட்பாங்க. ஜிக்னாசு ஞானி. ஞானி வந்துட்டு நாலேஜ், டிரான்ஸ்லேட்டர் நாலேஜ் தேடுறவங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ வந்து கிருஷ்ணருக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? அடுத்த ஸ்லோகா ஞானிகளை தான் பிடிக்கும். சோ அப்போ ஞானிகள் ஆனா அவங்க யாரு? ஞானிகள்னா பகவானை அறியணும், உண்மையை அறியணும், உண்மையை அறியணும். ஆனா அவங்களுக்கு ஒரே ஒரு டிஃபெக்ட் என்னன்னா, நாலேஜ் இருக்கு, ஞானம் இருக்கு, உண்மையை அறிஞ்சவங்க இல்ல. அது வேற. இவங்க வந்து நாலேஜ் ஒண்டி இருக்கு, பட் இவங்களுக்கு வந்து டிவோஷனல் சர்வீஸ் லேக்கிங். எப்போ அவங்க டிவோஷனல் சர்வீஸ் வருதோ அவங்கதான் டாப் மோஸ்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்ல. ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி கிருஷ்ணன் அப்சல்யூட் ட்ரூத்னு தெரியும். எக்ஸாம்பிள் நம்ம அதுல பிரம்மவாதிகள் எல்லாம் எடுத்தீங்கன்னா சனத்குமாரா பசங்க அவர் கிருஷ்ணர பாதம் தொட்ட உடனே, சோ அதான் நம்ம சொல்லுவாங்க, மனுஷியானாம் சஹஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தைய யததாம் அபி சித்தானாம் கஷ்டித் மாமேதி தத்வத்தஹ. அதாவது 1000ல ஒருவன் கிருஷ்ணர் பக்தி வரும், அதுல ஒருத்தன் ஞானி, அந்த 1000ல ஒருத்தன் ஞானி ஆவான், அந்த 1000ல அதுல ஒருத்தன் வந்து பக்தர் ஆவான் அப்படின்னு. பக்தர் ஆனா ஜென்மனாம் வந்தே
படிச்சிருக்கோம் மாதாஜி. ஞானவானாம் ஜன்மனா பவதே வாசுதேவம் ஞானவான் சர்வமிதி ஹரிபோல் சாம் சரணடைந்தவங்க தான். வாசுதேவ அதுலயும் வாசுதேவ இதம் ச மகாத்மா சுதுர்லபக. வெரி நைஸ் புஷ்பம் மாதாஜி அண்ட் தேங்க்ஸ் ஆடிங் பிரேமா மாதாஜி. இது பக்தி சாஸ்திரி டக்கு டக்குன்னு ஸ்லோகா வருது பாருங்க, டக்கு டக்குன்னு. இதுக்குதான் பகவத்கீதா எடுக்கணும்னு. சோ வெரி வெரி நைஸ். நான் ஆக்சுவலா வேற எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் இது இன்னும் சந்தோஷம். நான் நினைச்சேன் வந்து நீங்க வந்து அந்த தேவலோகம் அந்த ஸ்லோகம் சொல்ல போறீங்கன்னு. அதே என்ன மாதாஜி? யாத்ர யாந்தி தேவா தேவோயதா தேவான் தேவான் பித்ருன் யாதி தேவா யாதி தேவாய விரதா தேவான் பித்ருதேவ யாதி தேவா விரதா தேவான் பித்ருவிரதாக பூதான் தேவா பூதேஜிய யாந்தி பூதான் யாந்தி பூதேஜிய யாந்தி பூதேக்னோ மத் இதை நினைக்கிறவங்க என்னை வந்து அடைவாங்க. யாஜினோ அபிமான் அத தியாஜினோ அபிமான் என்ன வந்து பாப்பாங்க அப்படின்னு. வெரி பியூட்டிஃபுல். சோ இப்போ உங்களுக்கு கனெக்ஷன் வருதா பகவத்கீதாக்கும் இதுக்கும்? இதுக்குதான் நம்ம ஞானம் வளர்த்துக்கணும். எல்லாத்துக்கும் கனெக்ஷன் இருக்கு மாதாஜி. சோ ஞானம் வந்து நம்ம வளர்த்துக்கிட்டானா ஆட்டோமேட்டிக்கா டிவோஷனல் சர்வீஸ் எப்படி வருது, ரைட்? சோ டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா இதெல்லாம் பை ப்ராடக்டா வந்துடும் அப்படின்னு. ரெண்டுமே பேரலா ஓடணும். அதனாலதான் நம்ம கத்துக்கணும். சோ இது வந்து இதுதான் ஆக்சுவலா இங்க பாயிண்ட். சோ இப்ப வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 9th 11th ஒரு லிங்க் இருக்கு. ரெண்டுமே வந்து கோலோகம், அதாவது வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி தத்ராபி கோவர்தன சாரி வைகுண்டோ ஜனிதோ மதுபுரி தத்ராபி ராசோத்சவாத் விருந்தாவன்யம் உதாரபாணி ரமணாத் தத்ராபி கோவர்தன ராதா குண்டைஹார கோகுலபதே பிரேமாமிருதா பிளாவனாத் குர்யாதஸ்ய விராதகிரிததே சேவம் விவேகி நக. சோ பிரேமாமிருதா பிளாவனாத், பிரேமான்ற ஸ்டேஜ் போனா யார கம்பேர் பண்றாங்க? நம்ம ராதா குண்ட. அது ஏன் அதை சொல்ல வரேன்னா இதுதான் 11th ஸ்லோகாக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்றது. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம பிரசன்டேஷனுக்கு போலாம். ஓகே, இப்போ வந்து இதுதான் இந்த மொத்தமே. இந்த மொத்தம் இதுவே நீங்க சொல்லிட்டீங்க, அதனால எனக்கு சொல்றதுக்கு வேலையே இல்லை. ஓகே, இது என்ன அப்படின்றத படிக்கலாம். கர்மிப்யா பரிதோ ஹரி பிரியதயா வியக்தம் யஜூர்ஞானினஸ் தேவ்யோ ஞான விமுக்த பக்தி பரமா பிரேமைகநிஷ்டாஸ்ததः தேவ்யாஸ்தா பசுபால பங்கஜ திருஷாஸ்தாப்யோபி சாராதிகா பிரேஷ்டா தத்வதித்யம் ததீய சரசி தாம்னாஸ்ரயே காக்ரிதி. இதுதான் ஸ்லோகம். ஸ்லோவா போலாம், ஏன்னா எனக்கு கூட இந்த ஸ்லோகம் சுத்தமா தெரியாது. ஆனா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வார்த்தை, ஞானை பத்தி உங்களுக்கு தெரியும், ஞான பத்தி தெரியும். ஞான விமுக்த பக்தி அப்படின்றது யாருன்னா, நான் சொன்ன மாதிரி ஞானியோட பக்தி என்னன்னா அவர்தான் பரமக ரீச் பண்ணுவாரு அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து ஹையஸ்ட் அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த ஸ்லோகா ஸ்லோவா சாண்ட் பண்ணலாம். கர்மி வியாபரிதோ ஹரி பிரியதயா ஆஃப் ஆஃப் ஞானினஸ் தேவ்யோ ஞான விமுக்த பக்தி பரமா தேவ்யோ ஞான விமுக்தி பரமா பிரேமைகநிஷ்டாஸ்ததः தேவ்யாஸ்தா பசுபால பங்கஜ திருஷஸ் தாப்யோபி சாராதிகா பிரேஷ்டா தத்வதியம் ததீய சரசி தாம்னாஸ்ரயே காக்ரிதி. டிரான்ஸ்லேஷன் யாராவது படிங்க, தமிழ்ல இருந்துச்சுன்னா.
பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டவர்களை காட்டிலும் வாழ்வின் உயர் நெறிகளை பற்றிய உயர்ந்த ஞானத்தை பெற்றவர் முழுமுதற் கடவுளாகிய ஹரியின் அருளை பெற்றவர் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இத்தகைய அறிவில் உயர்ந்த பலரில் ஞானிகளில் தமது ஞானத்தினால் முக்தியடைந்த ஒருவர் பக்தி தொண்டினை ஏற்கலாம். அவர் மற்றவர்களை விட மேலானவர். எனினும் தூய கிருஷ்ண பிரேமையை அடைந்தவர் அவரை விட உயர்ந்தவராவர். கோபியர்கள் ஆயர்குல சிறுவனான ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்திருப்பதால் எல்லா உயர்ந்த பக்தர்களை விட கோபியர்களே மேலானவர்கள். கோபியர்களுள் ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். ஸ்ரீமதி ராதாராணியை போலவே ராதாராணியின் ராதா குண்டமும் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானதாகும். அந்த ராதா குண்டத்தில் வசித்து பரவச உணர்ச்சிகள் அபராக்கிருத பாவ நிறைந்த ஆன்மீக உடலில் அஷ்டகாலிய லீலைகளை 8 வித தினசரி லீலைகளை புரியும் தெய்வீக தம்பதிகளான ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு அன்பு தொண்டு புரியாமல் இருப்பவர் எவரேனும் இருக்க இயலுமோ? உண்மையில் ராதா குண்டத்தின் கரையில் பக்தி தொண்டு புரிபவர்களே இந்த பிரபஞ்சத்தில் மிக மிக அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Say Pushpa. பத்மா மாதாஜி வெரி ஸ்வீட் மாதாஜி. ரெட்டியா வச்சிருப்பீங்க. டக்குன்னு டைமே வேஸ்ட் ஆகுது. மாதாஜி நானும் எனக்கு யாரோ மூட் பண்ணி வச்சிருந்தாங்க மாதாஜி. நானும் தான் ஆரம்பிச்சேன். யாருமே மியூட் பண்ணலையா மாதாஜி? இல்ல மூட் இருந்தது. மியூட்ல இருக்கு மாதாஜி. நான் படிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா ஐ திங்க் ஜானகிராமன் பிரபு பேசுறது கேக்குறதால நான் ஒன்னோட மியூட் பண்ணேன். அதனால நான் படிச்சிட்டே இருக்கேன் மாதாஜிங்க. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கிளியரா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து கர்மி. ஓகே, கர்மிகள் வந்து ஓகே எந்த மோட்ல கர்மிகள் இருப்பாங்க? தமஸ். உதய மூல. நம்ம எல்லாம் தமஸ்லயா இருக்கும். வந்து வேலை செய்வாங்க டே அண்ட் நைட். ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்றோம் டிவோஷன்ல அதேதான் பண்றோம். 4 மணிக்கு எந்திரிச்சு ஓடுவோம். சோ கர்மிகளும் ரஜஸ்தா. அது வந்து பக்தியா கிருஷ்ணரை சுத்தி செஞ்சா அது சத்வகுணமாகும். ரைட். சோ கர்மிகள் அவங்க கர்மா பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்வர்கலோகம் போவாங்க. இந்த பொம்மை தெரியுது இல்லையா? நம்ம ஞானிகள் என்ன பண்ணுவாங்க? சத்வகுணம் இருக்கு, ஞானம் முக்தி பண்ணுவாங்க, பிரம்மஜோதி. ஓகே, இவங்க வந்து பக்தர் ஆறது வந்து ரொம்ப நாள் ஆகும். பக்தருக்கு வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா சுத்த சத்வம், பக்தி, பிரேம, கிருஷ்ணா. அதான் பிரேமாஜுனா பிளாவனாத் சொன்னோம் இல்லையா? அதேதான். சோ இது வந்து எப்படி ப்ரோக்ரஸ் ஆகலாம் அப்படின்னு கர்மி, ஞானி, பக்தா ஸ்பிரிச்சுவலா போறது. அவர் பொசிஷன் வந்து நம்ம டிசையர்ஸ் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நம்ம எப்படி ஆசைப்படுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து நம்மளுக்கு வந்து அருள் புரிவார். ஹில் ரெசிப்ரோகேட் அக்கார்டிங்லின்னு. இப்போ இந்த டெக்ஸ்டுக்கு போறேன். இதுல 2 நியூ வேர்ட்ஸ் இருக்கும். ஓகே, அபாக்கிருத பாவ. நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டேன். அதாவது உங்களுக்கு புது வேர்ட் வந்து ஞான விமுக்த பக்தி. இப்படி என்ன அப்படின்னா ஞான விமுக்த பக்தின்றது வந்து நம்ம பக்தியிலேயே வந்து ஆட்டோமேட்டிக்கா நிறைய அதாவது ஞானம்லயே நிறைய பக்தி மிக்ஸ் ஆச்சுன்னா தட் இஸ் கால்ட் ஞான விமுக்த பக்தி. இப்ப வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்? அப்ராக்கிருத பாவா அப்படின்னா எக்ஸ்டெட்டிக் ஃபீலிங்ஸ் எப்படி வருது அப்படின்றது என்னன்னா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். என்னோட பேரை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரச ரங்கினி ராதிகா. இதோட அர்த்தம் என்ன? ரசா, டிஃப்ரெண்ட் மூட்ஸ், டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ். அண்ட் ராசா டான்ஸ்லயும் நிறைய வெரைட்டி இருக்கும். நம்மளுக்கு 5 வெரைட்டி தான் தெரியும், அந்த 5 ரிலேஷன் வித் கிருஷ்ணா. ஆனா மாதுரிய பாவலியே எக்கச்சக்க ரசங்கள் இருக்கும். ரைட். ரங்கினியனா கலர்ஸ், ஹாப்பினஸ். ஸோ இது கொடுக்குறாங்க அப்படின்னு. அதே மாதிரி இந்த பாவா ஸ்டேஜ்லயும் நிறைய இட்ஸ் ஆல் அட்வான்ஸ் புக்கு. அப்ப அப்ராக்கிருத பாவான்ற ஸ்டேஜ் அவங்க ரீச் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் என்ன ஆகுதுன்னா இது இன்னொரு டைப். அஷ்ட காலியா லீலா அப்படின்றதுனா 8 டைம். ஒரு நாள் வந்து 8ஆ டிவைட் ஆகுது. ப்ரீ டான் காலையில நம்ம பிரம்ம முகூர்த்தா டைம், பிரேக்ஃபாஸ்ட் டைம், போஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் டைம் 11 o'clock, லஞ்ச் டைம், போஸ்ட் லஞ்ச் டைம், ஈவினிங், ராத்திரி 8ஆ ஒரு பாஸ்ட் டைம்ஸ் பண்றாங்க இந்த கோபிகள். இதுதான் வந்து டைம். இப்போ நீங்க கேட்பீங்க மாதாஜி அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல டைமே இல்லையேன்னு. டைம் வந்து ஏஜிங் டைம் இல்ல. அப்படின்னா நான் வந்து இன்னைக்கு என்னோட வயசு 10னா நான் 10ஆவே இருப்பேன். 16னா 16 இருப்பேன். காலமா கிருஷ்ணர் 14 இயர்ஸ் தான், ராதா ராணி வந்து 12 இயர்ஸ் தான், அங்க இருக்கிற கோபிகள் எல்லாம் அதே வயசு தான், மஞ்சிரிக்கல் 5 வயசு தான். அது மாற போறது இல்ல. ஆனா டே நைட் வந்துட்டே தான் இருக்கும், எனர்ஜியும் குறையாது. விகர்மீஸ் வந்து டோன்ட் ஃபாலோ த வேதா. ஏன்னா ரிஸ்க் ஆஃப் பீங் டிகிரேடட் டு லோவர் ஸ்பீஷீஸ் அவங்களுக்கு ஜாஸ்தி. ரைட். அதனால அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
சர்வதர்மா பரித்தியாக பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாத்தையும் விட்டுருவாங்க. ஆனா மாமேக்கம் சரணம் பிரஜா இல்ல. அதனால வந்து என்னன்னா அவங்க வந்து த பர்பஸ் ஆஃப் லைஃபே அவங்களுக்கு தெரியாது, அதனால அவங்க ஃபெயிலியர். இதுவே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஞானிகள் வந்து வேதங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க, ஞானிகள் இல்ல சாரி கர்மிகள் ஸ்வர்க்கம் போவாங்க, அண்ட் டெமிகாட கூட போலாம். டெமிகாடுக்கும் பியூர் டிவோட்டிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? தேவர்களை மட்டும் வணங்குறவங்க மாதாஜி, அவங்களுக்கு பகவான் மாதிரி 64 குணங்கள் கிடையாது மாதாஜி. உங்களுக்கு எல்லாம் டெமிகாடே நம்மளுக்கும் கடவுளுக்கும் நடுவுல இருக்கிறவங்க. டெமிகாட் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க கிருஷ்ணரை போய் அடையறதுக்கு. அவங்க வந்து கிருஷ்ணருக்கு என்னென்ன அவர் சொல்றாரோ அதைத்தான் அந்த துட்டி தான் பண்ணுவாங்க. கிருஷ்ணர் சொல்றதான் டெமிகாட் செய்யணும். பத்மா மாதாஜி சொன்னது, சித்ரா மாதாஜி சொன்னது கரெக்ட். பிரேமா மாதாஜி நீங்க என்ன சொன்னீங்க? மாதாஜி அவருக்கு எல்லா அப்புலன்ஸும் அதிகம், 64 குணங்களும் அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் தான் முழுமுதற் கடவுள். அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தானே மாதாஜி. எல்லாரும் ஆன்சர் பண்ணீங்க டெமிகாட் பத்தி. நான் கேட்டது என்ன, டெமிகாடுக்கும் பியூர் டிவோட்டிக்கு என்ன டிஃபரன்ஸ்? அது யாருமே சொல்ல. பியூர் டிவோட்டி, அதாவது பியூர் டிவோட்டி வந்து டெமிகாட்ஸ வொர்ஷிப் பண்ணா கூட அவங்களுக்கு அவங்க அப்படி கிடைச்சிட்டா அது வந்து நித்தியமானது இருக்காது. ஏன்னா அது வந்து பகவான்கிட்ட இருந்து வந்தாதான் அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுப்பாங்க மாதாஜி. அவங்க வந்து டெமிகாட் கும்பிட்டாலே அவங்க பியூர் டிவோட்டி, மரியாதை கொடுப்பாங்க மாதாஜி. ஆனா பியூர் டிவோட்டிஸ் கிருஷ்ணரை மட்டும்தான். அப்ப டெமிகாட் பகவான் அதான் மாதாஜி டெமிகாட்ஸ வொர்ஷிப் பண்ணுவாங்க. இப்ப உடம்பு சரியில்லைன்னா நம்ம எக்ஸாம்பிளா டெமிகாட்ஸ் யாரு? டெமிகாட்ஸ் யாரை வொர்ஷிப் பண்ணுவாங்க? காளி. டெமிகாட்ஸ் ஒன்லி கிருஷ்ணா. காளி. சித்ரா மாதாஜி தான் பர்ஃபெக்ட்டா சொல்லிட்டு இருக்காங்க. டெமிகாட்ஸும் வெறும் கிருஷ்ணரை தான் வர்ஷிப் பண்ணுவாங்க. டெமிகாட் காளி இல்லையா வர்ஷிப் பண்ணா அவங்க டெமிகாட் ஆகவே முடியாது மாதாஜி. அவர் படைச்சது தானே மாதாஜி, அவங்ககிட்ட அவர் படைச்சாலும் அவளோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் அந்த இதுலதான் அவர் ஆடுவாங்க. அவங்க வந்து ஒன்லி கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதான் கேட்பார். சிவன் போய் வந்துட்டு பார்வதி என்ன சொல்றாரோ கேட்க மாட்டார். சிவன் கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதான் கேட்பார். நான் பேசுறேன். 1 செகண்ட். பர்ஃபெக்ட் ஆன்சர் சித்ரா மாதாஜி. நான் கேட்டது யாரு டெமிகாட்ன்றது இல்ல, டெமிகாட் யார வர்ஷிப் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டேன். இப்போ டெமிகாட் வந்து கிருஷ்ணாவை தான் வர்ஷிப் பண்ணுவாங்க மாதாஜி. குட் மார்னிங் புஷ்பா மாதாஜி. குட் மார்னிங். ஹரே கிருஷ்ணா. சிவனே கிருஷ்ணர் தான் நம்ம தியானம் பண்றாரு. நான் கேட்ட கேள்வி என்ன? சரி, உங்களுக்கு நெக்ஸ்ட் குயிக்கா ஒரு கேள்வி டக்குன்னு ஆன்சர் பண்ண உங்களுக்கு பிடிச்சது. நம்ம பசு என்ன குடிக்கும்? என்ன மாதாஜி? பசு ஒன்லி கிருஷ்ணர் தான் பிடிக்கும். என்ன குடிக்கும்? தண்ணீர். அந்த இதுதான் குடிக்கும். மாட்டு தீவனங்கள் தான், தண்ணீர் தான் குடிக்கும். தயிர் மோரெல்லாம் கூட குடிக்குமா? ஓகே. ஏன்னா இப்படிதான் நீங்க ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க இவ்வளவு நேரத்துக்கு. எதுக்குன்னா நான் நாட்டி क्वेश्चन இல்ல பிரபு, மாதாஜி சொல்றதுக்குள்ள எல்லாம் சொல்றதுனால கன்ஃபியூஸ் ஆயிடுது மாதாஜி. சொல்ல மனசுல வர்றத சொல்ல முடியல, மனசுலயே வரல உங்களுக்கு. ஏன்னா நீங்க காதுக்குள்ளேயே போட்டுக்கல. அதுக்குதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த பிராக்டிஸ் வந்து எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஜாஸ்தி. நான் ஒரு ஹாஃப் சொல்றதுக்குள்ள எங்க அம்மா கம்ப்ளீட் பண்ணி அதுக்கு கன்க்ளூட் பண்ணி அது நான் சொல்லியே இருக்க மாட்டேன், வேற ஏதோ சொல்ல வருவேன், அதுக்குள்ளேயே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதனால ஏன் கேக்குறேன்னா, கொஸ்டின் பேப்பர் கூட ஃபர்ஸ்ட் லெசன் என்னன்னா ஃபுல்லா படிங்கன்னு. அதே தான் நான் சொல்றது. டெமிகாட் யார கும்பிடுவாங்க? சிம்பிள் கொஸ்டின். ஓகே, அவர் வந்து நீங்க இமீடியட்டா காளி பைரவா எல்லாம், நான் யாரெல்லாம் டெமிகாட கேட்டேன், கும்பிடுறது கிருஷ்ணரை. இப்பவும் எனக்கு இன்னும் ஆன்சர் கிடைக்கல. நான் கேட்ட கேள்வி டெமிகாடுக்கும் பியூர் டிவோட்டுக்கும் வித்தியாசம். 6 நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஆன்சர் வரல எனக்கு. டெமிகாட் டைரக்டா கிருஷ்ணரை கும்பிடுவாங்க. இது மாதாஜி பியூர் டிவோட்டிஸ் ரெண்டு பேரும் பண்ணிட்டு போவாங்க. அதனால டெமிகாட் ப்ளீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணரை போவாங்க. ஆன்சர் நெக்ஸ்ட். பியூர் டிவோர்ஸ் கிருஷ்ணரை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டாங்க மாதாஜி. அப்ப டெமிகாட் 4 மணி நேரமும் ரெண்டு பேரும் கிருஷ்ணரை தான் கும்பிடுவாங்க. ஒரு செகண்ட் பிரேமா மாதாஜி சொல்லட்டும். எஸ் பிரேமா மாதாஜி. அவங்க 24 மணி நேரமும் பகவானை தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஓகே, அப்ப டெமிகாட்ஸ் வந்து அந்தந்த அவங்களுக்கு எப்பப்ப என்னென்ன தேவையோ அந்த சமயத்துல அந்தந்த தெய்வங்களை வழிபடுவாங்க. அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கணும்னா ஒன் செகண்ட் ராங்னா ஸ்டாப் ஓவர். நெக்ஸ்ட் பர்சன் மாதாஜி.
டெமிகாட்ஸும் கிருஷ்ணனுடைய இதுதான் கண்ட்ரோல்ல தான் இருப்பாங்க. அவங்களும் கிருஷ்ணருக்கு தான் நம்ம இது பண்ணுவாங்க, வொர்ஷிப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் இல்ல, ரெண்டு பேருமே பகவான் கிருஷ்ணரை தான் கும்பிடுவாங்க மாதாஜி. டெமிகாட்ஸ் ஆர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் புருஷோத்தமா. சிம்பிள். பத்மா மாதாஜியும் சேது மாதாஜியும் ரெண்டு பேரும் வந்து சாமியை கும்பிடுறீங்கன்னு சொன்னீங்க. சேது மாதாஜி சேது மாதாஜி ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் இல்ல, நீங்க ராங் ஆன்சர். பத்மா மாதாஜி உங்ககிட்ட நான் சொல்லட்டுமா மாதாஜி? ஆக்சுவலி டிவோட்டிஸ் வந்துட்டு நீங்க சொல்லக்கூடாது, அடுத்தவங்க டர்ன். நெக்ஸ்ட் மாதாஜி நான் சொல்றேன். அதாவது இந்த டெமிகாட்ஸ்ங்கிறவங்க ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி, அவங்கள்ட்ட போய் கேட்டு நமக்கு என்ன வேணுமோ அத இது பண்ணுவாங்களே ஒழிய தானா அததான் சொன்னேன். ஆன்சர் கரெக்ட், பட் क्वेश्चन இந்த क्वेश्चनக்கு இந்த ஆன்சர் மிஸ் மேட்ச், சோ 0 மார்க். நோ பவர் டு கிவ். ஓகே, வெரி நைஸ் ஆன்சர். பத்மா மாதாஜி, புஷ்பா பிரேமா மாதாஜி சிஸ்டர்ஸ், பர்ஃபெக்ட் ஆன்சர். ஆனா क्वेश्चन நான் இது கேக்கல. இந்த ரெண்டு பேரும் மாதாஜி இன்னொன்னு சொல்றேன் மாதாஜி. இல்ல சொல்லக்கூடாது, டர்ன் ஓவர். மத்த எல்லாரும் டர்ன் வந்த அப்புறம் நெக்ஸ்ட் யாரு ஆன்சரே பண்ணல. புஷ்பா மாதாஜி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சொல்றதுக்கு, சொல்லட்டும். மாதாஜி எனக்கு ஒண்ணு தோணுது மாதாஜி. புஷ்பா மாதாஜி ஓடியே போயிட்டாங்களா, இருக்காங்களா? ஓகே மாதாஜி இல்ல, क्वेश्चन இந்த கரண்ட் இல்ல மாதாஜி. கரண்ட் வந்து மண்டேல இல்ல மாதாஜி, நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க. அதுதான் நான் குட் மார்னிங் சொன்னேன். டெமிகாடுக்கும் இல்ல மாதாஜி பியூர் டிவோட்டிக்கும் டெமிகாடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். பியூர் டிவோட்டிஸ் வந்து worship மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. இல்ல பிரேமா மாதாஜி உங்க டர்ன் ஓவர். புஷ்பா மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. டெமிகாட்ஸ் வந்து இப்ப எனக்கு ஞாபகம் வந்துருச்சு மாதாஜி. இட்ஸ் ஓகே. நெக்ஸ்ட் ரவுண்ட் தான். நெக்ஸ்ட் சொல்லுங்க புஷ்பா மாதாஜி, அதுக்கப்புறம் நிவேதிதா மாதாஜி சொல்லுவாங்க. அதான் மாதாஜி, பக்தர்கள் வந்து சூரிய பக்தர்கள் வந்து சுத்த சத்துவத்துல இருந்து பகவான் கிருஷ்ணரை தான் வழிபடுவாங்க. டெமிகாட்ஸ்ல வந்து சிவா வந்து கிருஷ்ணரை வழிபடுறாரு. பட் எல்லாமே வந்து டெமிகாட்ஸ் மூலமா வந்து பகவானுடைய வந்து கட்டளைகளை வந்து நிறைவேற்றுறவங்க தான் டெமிகாட்ஸ். பாதி ஆன்சர் இன்கம்ப்ளீட், 0 மார்க்ஸ். நெக்ஸ்ட் நிவேதிதா மாதாஜி. பக்தர்கள் வந்துட்டு கிருஷ்ணரை சேவிக்கிறோம், ஆனா எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். முக்தி அதெல்லாம் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். வெறும் டிவோஷனல் சர்வீஸ் தான் பண்ணுவோம். கடவுளையே நினைச்சுக்கிட்டு கடவுள் நாமத்தை கேட்டுட்டு அதுதான் பண்ணுவோம். டெமிகாட்ஸ் வந்துட்டு இப்ப இந்திரருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பதவி ஆசை இருக்கும் அவருக்கு. வெரி நைஸ், தேங்க்யூ மாதாஜி, வெரி பியூட்டிஃபுல். ரெண்டு பேருமே பியூர் டிவோட்டிஸ், ரெண்டு பேருமே கிருஷ்ணரை தான் வழிபாடுவாங்க. பாயிண்ட் 1 வழிபடுவாங்கன்னு சொன்னல மாதாஜி. சொன்னாங்கல்ல மாதாஜி. ஒரே ஒரு செகண்ட், நீங்க என்ன ரிப்பீட் பண்ணீங்கன்னா இங்க எல்லாரும் தப்பா சொன்னதை மறுபடியும் தப்பா ரிப்பீட் பண்ணீங்க, அவ்வளவுதான். சோ நிவேதிதா மாதாஜி தான் பர்ஃபெக்ட்டா சொன்னாங்க. ரெண்டு பேருமே கிருஷ்ணர் அது எல்லாருமே நீங்க சொன்னீங்க. வித்தியாசம் என்ன அப்படின்னா டெமிகாட வர்ஷிப் பண்ணுவாங்க. இல்ல, நிவேதிதா மாதாஜி கரெக்டா சொன்னாங்க. டெமிகாட்ஸ் ஹேவ் எக்ஸ்பெக்டேஷன், அதாவது அவங்களுக்கு லைட்டா மெட்டீரியல் டிசைர் மைல்டா இருக்கு. பியூர் டிவோட்டி பட் ஸ்லைட் மிஸ்ர பக்தி. அதனால என்னன்னா அவங்களுக்கு போஸ்ட் கொடுத்திருக்காரு கிருஷ்ணர். நீயும் ரெண்டு பேருமே சுத்த சத்வம் ஸ்டேஜ் தான். சுத்த சத்வம் ஸ்டேஜ் இல்லைன்னா அவங்க டெமிகாடா இருக்கவே முடியாது. தே ஆர் அபவ் மெட்டீரியல். ஆனா என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்றவங்க பியூர் டிவோட்டி, மோட்சம் கூட வேணான்னு. ஆனா டெமிகாட்ஸ் என்னன்னா அவங்களுக்கு ஸ்லைட்லி தே ஸ்டில் ஹேவ் பக்தியும் இருக்கு, ஆசையும் இருக்கு. சோ அதனால பியூர் டிவோட்டில வரமாட்டாங்க, பட் தே ஆர் வெரி சீரியஸ் டிவோட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா. அதனால அதோட அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறாங்க. நீங்க சொன்ன எல்லா ஆன்சர்ஸுமே கரெக்ட். ராங் மாதாஜி ஒண்ணு சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க. பகவான் தானே மாதாஜி டெமிகாட்ஸ் இந்த இதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீன்னு அவர் தான் வந்து அனுப்புறாரு. பகவான் தானே அனுப்புறாரு மாதாஜி. ஆமாம், அவர் தான் அனுப்புறாரு. அப்ப அவரை அனுப்பினாலும் அவர்களும் அந்த டியூட்டில ஏதாவது ட்ரபிள் இருந்தா அவர்தான் சொல்ல வந்த பிரேமா மாதாஜி ஏதோ கேக்குறாங்க, என்ன கேட்க வரீங்க மாதாஜி? அவங்க அந்தந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்து பகவான் தான் அனுப்பி அவரை வச்சிருக்காங்க. அவரால எல்லாத்தையும் கவனிக்க முடியாது, அதனால அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கும் பகவான் தானே மாதாஜி, எல்லாமே பகவான் தான் கொடுத்திருக்காருன்னு நினைப்பாங்க. கேள்வி கேட்க போறேன். அப்போ ஏன் அர்ஜுனருக்கு அந்த வேலை கொடுக்காம அர்ஜுனர் எடுத்து அவர் பக்கத்துல வச்சிருக்காரு? ஓ, நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்கன்னா இருங்க. அப்ப பிரேமா மாதாஜி நீங்க என்ன சொல்றீங்க? அர்ஜுனருக்கு வந்து கெபாசிட்டி இல்ல, அதான் சொல்ல வரீங்க? இல்ல, அர்ஜுனர் எதையும் எதிர்பார்க்கல. பிரேமா மாதாஜி ஆன்சர் பண்றாங்க. அர்ஜுனருக்கு வந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னா அவருக்கு வந்து நிர்மாணம் பண்ற கெபாசிட்டி அர்ஜுனருக்கு இல்ல. இல்ல மாதாஜி, அப்படி இல்ல. அது அவர் வந்து தூய பக்தர் மாதாஜி. அதுதான் வந்து தூய பக்தர். சோ அப்ப அர்ஜுனருக்கும் இந்திரருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா? இருக்கு மாதாஜி. என்ன டிஃபரன்ஸ்? இவர் வந்து
பகவான ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருக்காரு அர்ஜுனர். அவர் சொன்னா ஏத்துக்குவாரு, எது சொன்னாலும் அவர் கேட்பாரு. ஆனா இந்திரன் அப்படி இல்ல மாதாஜி. அவர் கொஞ்சம் ஆசைகள் உண்டு. இந்திரன் வந்து இந்திர பதவிக்காக இந்திர பதவிக்கு ஏதாவது களங்கம் வந்தாக்க உடனே அவ வந்து பகவான் கிட்ட ஓடி வந்து சொல்லுவான் மாதாஜி. எதுக்கு அப்போ கிருஷ்ணர் வந்து நீங்க கேட்டீங்களா, கிருஷ்ணர் தானே மாதாஜி இந்திரருக்கு எல்லாம் அலாட் பண்ணிருக்காரு ஜாப். அவர் வந்து ஏன் யுதிஷ்டர் அர்ஜுனருக்கு எல்லாம் அலாட் பண்ணக்கூடாது? அவங்களும் பயங்கர நிர்வாணிகள் தானே, நிர்வாகம். எதுக்குன்னா அவங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். சோ கிருஷ்ணர் வந்து will reciprocate accordingly. அதுதான் இந்த இதுக்கு. அவருக்கு வந்து பதவி வேணும்னு ஆசைப்பட்டா பக்தியும் வேணும்ன்றதால அவங்களுக்கு பதவி கொடுத்து பக்தியும் கொடுத்து உயர் பதவியான மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஹையர் பிளானட்டரி சிஸ்டம்ல உட்கார வச்சிருக்காரு. அர்ஜுனர் அம்மா எனக்கு எதுவுமே வேணாம் நீதான் வேணும்னா அவர் தூக்கி அவர் வீட்டு பக்கத்துல வச்சிருக்காரு. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இது நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னா இப்ப நல்லா புரிஞ்சது மாதாஜி. கோலோக பிருந்தாவன் போயிட்டு பிரேமா மாதாஜி போய் கிருஷ்ணர் கிட்ட கேட்பாங்க, நான் இவ்வளவு டேலண்டட் ஆச்சு, நீங்க ஏன் என்ன சும்மா வீட்டு பக்கத்துல உட்கார வச்சுட்டு என்ன பாட்டு டான்ஸ் ஆட வைக்கிறீங்க, என்ன ஒரு இந்திரனாவோ பிரம்மராயோ ஏன் படிக்கலான்னு கேட்டுருவாங்க பிரேமா மாதாஜி. அதுக்கோசம் தான் நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். பக்தர்கள் கேட்க மாட்டாங்க மாதாஜி. தூய பக்தர்கள் அவருடைய பாத கமலங்கள் இருந்தா போதும் மாதாஜி. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கிளாரிட்டி இருக்கணும். நம்மளுக்கு கிளாரிட்டி நல்லா புரியுது மாதாஜி. அந்த நேரம் கோலோகா பிருந்தாவன் போயிட்டு நீங்க எல்லாம் என்ன மாதாஜி எனக்கு போஸ்டே கொடுக்கல கிருஷ்ணர்னு சண்டை என்கிட்ட போடக்கூடாது. அப்புறம் சித்ரா மாதாஜி வந்து கிருஷ்ணர் சொல்ற ஆன்சர் கூட கேட்க மாட்டாங்க, நேரா கிருஷ்ணர் கிட்டே கேட்டுருவாங்க. கரெக்ட் தானே சித்ரா மாதாஜி? அதனாலதான் வந்து இந்த கான்செப்ட் யாருமே நம்மளோட கம்பேர் பண்ணாதீங்க. நிவேதிதா மாதாஜி சொன்ன ஒண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து சிரிக்கிறத கண்ட்ரோல் பண்ணேன். சாரி நிவேதா மாதாஜி. என்னன்னா அவங்க சொல்றச்சு நம்ம எல்லாம் வந்து பியூர் டிவோட்டி என்ற கான்செப்ட்ல பேசிட்டு இருந்தாங்க. இட் வாஸ் வெரி நைஸ், இட் வாஸ் வெரி வெரி நைஸ். பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம அங்க இல்ல. ஓகே, ஏன்னா நம்மளாம் வந்து எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். நம்ம எல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் தான், நம்மள மாதிரி பியூர் டிவோட்டி, நம்மள மாதிரி பியூர் டிவோட்டி, நம்மள மாதிரி பியூர் டிவோட்டி என்றதுல நம்மள மாதிரி பியூர் டிவோட்டி இல்ல, நம்ம வந்து அவுளு. ஓகே, சரி மாதாஜி. சாரி எல்லாம் இல்ல, பட் அது தெரிஞ்சா ஓகே. பட் நம்ம பியூர் டிவோட்டி மாதிரி அவ்வளவு ஒரு கான்ஃபிடன்ஸ் மாதாஜி உங்களுக்கு. வெரி நைஸ், வெரி நைஸ். சோ அபார்ட்மெண்ட்ல ஒரு கேள்வி கேட்டேன், சரணம் ராஜா யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்க மீனிங் சொல்லுங்க. பாதி பேர் கை தூக்கிட்டாங்க. என்னன்னா நாங்கெல்லாம் பர்ஃபெக்ட்லி சரண்டர் எல்லாம் சொன்னப்பறம் நான் ஃபர்ஸ்ட் லைன் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. அசுரம்னே பாதி கை கீழே வந்துச்சு. யாரெல்லாம் சரண்டர் ஆவீங்கன்னா அப்புறம் டபுள் கை மேல போச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு கிட்ட கேட்டேன், அப்போ நீ வந்து சாமி கும்பிடுவியா? ஆமா. அப்ப வந்து எதுவுமே உனக்கு நான் எதுவுமே கேட்க மாட்டேன். அப்போ உன் பொண்ணு கல்யாணம் ஆச்சு லாஸ்ட் வீக், நீங்க கேட்க மாட்டீங்களா? அது கேட்பேன். அது எனக்கோசரம் கேட்கலையா? அப்ப என்ன பொண்ணு பக்கத்து வீட்டு பொண்ணா? உங்க பொண்ணு தானே அப்படின்னு. சோ எதுக்கு சொல்றேன்னா சரண்டர்னா என்னன்ற அர்த்தம் கூட பாதி பேருக்கு புரியறது இல்ல. அதுதான் நம்ம கூட பாதி பேர் மாதிரி தான் இருந்தோம். அதனால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம எங்க போனோம்ன்ற டெசிஷன் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம கிருஷ்ண லோகத்துக்கு போயிட்டு எனக்கு பொசிஷன் வேணும் அப்படின்னு கேட்க முடியாது. ரைட், நம்ம கிருஷ்ணா பிளேஸ்ல போயிட்டு நம்மளுக்கு இருக்கிற ஸ்பெஷல் பொசிஷனை நம்ம என்ஜாய் பண்ணணும். நிவேதா மாதா சொன்ன மாதிரி நம்ம பியூர் டிவோட்டி என்ற ஒரு பொசிஷனை அனுபவிக்கணும்னா இவங்களோட பொசிஷன் நம்மளை விட குறைச்சலா இருக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க சொன்ன எல்லாம் பாயிண்ட்ஸ் கரெக்ட், பட் நான் கேட்ட கொஸ்டினுக்கு கரெக்ட் ஆன்சர் அது இல்லை. சோ பேசிக்லி அதுக்கு தான் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எஸ் கௌரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு இது மாதாஜி, அந்த பதம் 9ஓட கௌரி மாதாஜி ஏதோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் வரேன். மாதாஜி அப்ப நாரதர் வந்து டிவோட்டி, இந்திரன் வந்து டெமிகாட், அதானே மாதாஜி? ஆமாமா, நாரதர் வந்து டிவோட்டி. ஏன்னா நாரதர் வந்து பூலோகத்துல இல்ல, அவர் வந்து ஸ்பேஸ் மேன், எங்க வேணா போவாரு. அண்ட் இந்திரர் வந்து வைகுண்டம் எல்லாம் போக மாட்டாரு, அவர் வந்து இங்கதான் இருப்பாரு, ஸ்வர்கலோக ஹெட். இல்ல மாதாஜி, இப்ப நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பியூர் லவ், அது மட்டும் வர்ஷிப்பிங்கை விட நம்மளோட பியூர் லவ் அட் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் காட், அதுதான் வந்து டிவோட்டின்னு சொல்றீங்க. ஆனா எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் ஏதோ ஒரு இடத்துல வேணும்னு நினைக்கிறத வந்து டெமிகாட். கரெக்டா மாதாஜி? லவ்வும் இருக்கு, நாட் தட் they don't have love, they have love, they have surrender எல்லாமே. அவங்க பயஸ் சரண்டர் as well as expectation, எதிர்பார்ப்பு, அந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாதவங்க தான் பியூர் டிவோட்டி. அஹைதுகி அப்ரதியதா, அஹைதுகி அன்மோட்டிவேட்டட், அப்ரதிஹதா அன்இன்டரப்டட் டெமிகாட்ஸ் கூட. அஹைதுகி அன்மோட்டிவேட்டட் பியூர் டிவோட்டிஸ். கிளியரா? ஓகே ஓகே மாதாஜி. இன்னொரு அந்த இது 9வது பதம் மட்டும் இன்னொரு தடவை பாடுங்க மாதாஜி. அந்த கடைசியில ஒரு இடத்துல எனக்கு புக்ல இல்ல, பிரிண்ட் இல்ல. எந்த 9? ஓகே, ஒரு செகண்ட் இத முடிச்சிட்டு போறேன் மாதாஜி. ஸ்லோகம்
அது காட்டுறேன் ஒரு செகண்ட். எனக்கு 9வது வந்து வைகுண்டோ ஜனிதோ வைகுண்டா இதை முடிச்சிட்டு போறாங்க. ஷூர், நான் காட்டுறேன் ஸ்கிரீன்ல. ஹேவ் கம், ஓகே, இவர் தான் நாரதர். ஹேவ் கம் டு த பிளாட்ஃபார்ம் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் டு கிருஷ்ணா. இதுதான் டிஃபரன்ஸ். இதுதான் வந்து அக்கர்மி. அக்கர்மி என்றவர் வந்து டோட்டலி இன்டு கிருஷ்ணா. ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி பைண்ட்ஸ், அதனால பண்ணவே மாட்டாரு. பக்தி பண்ணா ஞானமும் வைராகியமும் ஃப்ரீயா கிடைக்கும். ஞானம் அண்ணா நாலேஜ், வைராகியம் அண்ணா இந்த தடவை இல்ல. இப்பதான் நான் சொன்னேன், பத்மா மாதாஜி தப்பா சொல்லி ஒரு தடவை என்கிட்ட டோஸ் வாங்கினாங்க காலையில. மெட்டீரியல் அது வேற. மெட்டீரியல் நாட்ஸ் ரைட், பட் கம்ப்ளீட் பண்ணும். டிட்டர்மினேஷன் நாட் ஃபார் பக்தி. அந்த மெட்டீரியல் நாட்ஸ் எல்லாம் கட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதா இந்த கான்செப்ட். இது ரெண்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு. சோ பக்தாஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்றது இப்ப வந்துட்டு இருக்கு. டிவோஷனல் சர்வீஸ் தான் பண்ணுவாங்க. ஸ்பான்டேனியஸா நீங்க கேட்டது ரைட். நாரதர், சனகா, சனாதனா எங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கு. பியூர் லவ் ஆஃப் காட் வருது. பக்தர்களே டாப் யாரு? கோபிகள். மோக்ஸ் எக்ஸால்டட், ஒன்லி டிசைர் வந்து கிருஷ்ணரை இன் விப்ரலம்பா பாவா. ஓகே, இப்ப எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். விப்ரலம்பா ஸ்வக்கியா பாவா அண்ட் ஓகே, அது ஸ்வக்கியா விடுங்க. விப்ரலம்பா பாவானா பிரிவில் நினைக்கிறது. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். சிசுபாலுக்கும் ருக்மிணிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? லாஸ்ட் டைமும் கேட்டேன், மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். சிசுபாலுக்கும் ருக்மிணிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? சிசுபாலன் பொறாமையோட பகவான நினைப்பாரு. ருக்மிணி அன்போலையும் பக்தியாலையும் நினைப்பாங்க. 1 பாயிண்ட் சொல்லிட்டேங்க பிரேமா மாதாஜி. நெக்ஸ்ட் பாயிண்ட், கரெக்ட் பாயிண்ட். ருக்மிணி வந்து சிரவணம், கிருஷ்ணாவை பற்றி கேட்டு கேட்டே அவர் மேல பக்தி. வெரி நைஸ். நேர்ல பாக்கலைனாலும் கூட சிரவணத்தின் மூலமாக நம்ம நிலைமை எப்படி இருக்கு? சிசுபாலா இல்ல நம்ம ருக்மிணியா? ருக்மிணி மாதாஜி. ஏன்னா நம்ம வந்து நிலைமை என்னன்னா, கரெக்டா சொன்னீங்கன்னா ருக்மிணி நிலைமை தான் நம்மளும் கேட்டிருக்கோம். சிசுபாலன் வந்து நேருக்கு நேர பேசுறப்பதான் நம்ம மாதாஜி அவருக்கு ரெஸ்பெக்ட் அவருக்கு கொடுக்குறீங்களே, எனக்கு கொடுக்கலையே. அவன் இப்ப சாதாரணமான அப்படின்னு அது இதுன்னு பேசினார்ல மாதாஜி அவரு. இல்ல நான் கரெக்ட். சோ நேர்ல பாக்குறதாலன்னு சொல்ல முடியாது. அர்ஜுனர் நேர்ல பார்த்து ஒழுங்காவும் இருந்தாரு. சோ நேர்ல பாக்குறதாலன்னு சொல்ல வரல. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, கிருஷ்ணரை எப்படி பார்க்க முடியும்? கண்ணால இல்ல, காதால. காதால கேட்டு காதாலதான் கேட்டு காதால பார்க்கணும் மாதாஜி, காதால பார்க்கணும். ஞாபகம் இருக்கா சூத்த கோஸ்வாமி எதுலயே படிச்ச மாதாஜி. காதா ஜிக்வாம் செய்யாயாத்யதாததாபி லபேகத்யந்தா ஸ்ரீ உச்சிதாம் ததோன்யம் கம்பா தயாலும் சரணம். கேட்ட மாதிரி இருக்கா? நீங்க மனப்பாடம் பண்றீங்க? மனப்பாடம் பண்ணல, உங்களோட பாகவதம் காலையில பாடுறோமே பிராக்டிஸ் வந்து நம்ம எல்லாம் ஒன்னாதான் பண்ணோம். உங்களுக்கும் வந்திருக்கோம், நீங்க ட்ரை பண்ணல. நான் ட்ரை பண்ணா எனக்கு வந்துச்சு, வரலன்னா நானும் ஸ்டக் ஆயிடுவேன். சோ எதுக்குன்னா அகோபக்கியம் ஏதோ வாவ் அப்படின்னு கேட்டாரு சுகா, பாக்கல. கேட்டாங்க ருக்மிணி, கேட்டது மட்டும் இல்ல மாதாஜி, திரும்ப திரும்ப அவரையே தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. எக்ஸாக்ட்லி. அது கல்யாண டைம்ல கூட கரெக்டா போய் அவர் போய் தான் பாக்குறாங்க, யாரையும் சம்மணம் மூலமா இருக்கிறது இம்ப்ரெஷன். இம்ப்ரெஷன் வந்து NND பிரபு சொன்ன கதை. குட் இம்ப்ரெஷன், பேட் இம்ப்ரெஷன். கெட்டது நான் வந்து சொன்னேன், அது எஃபெக்ட் இருந்தாதான் ஆகும். இப்ப நான் நிறைய தடவை புஷ்ப மாதாஜி வாங்க மாதாஜி நம்ம தண்ணி அடிக்கலாம், இம்ப்ரெஷன் வராது. ஏன்னா சொல்றேன், எனக்கும் அந்த ஃபீலிங் இல்ல, கேட்கறவங்களுக்கும் ஃபீலிங் இல்ல. இப்போ இதுல யாராவது ஒருத்தருக்கு ஃபீலிங் இருந்தாலும் டிஸ்டர்ப் ஆகும். இப்போ ஒருவேளை எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து நான் புஷ்ப மாதாஜி கிட்ட சொன்னாலும் டெலிவரி டிஸ்டர்ப் ஆகும். அவங்களுக்கு வந்து படிக்கவே இல்லைன்னா ஏதோ கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ரிவர்ஸ் கூட எனக்கு பழக்கமே இல்லாம அவங்களுக்கு பழக்கம் இருந்தாலும் டிஸ்டர்ப் ஆகும். அதனால நம்ம யூஸ் பண்ற வார்த்தை கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்னு. அதனாலதான் டிவோட்டி கிட்ட இருந்து கேட்கணும் பகவத்கீதா பாகவதம். எதுக்குன்னா அந்த மாதிரி கேட்டாதான் நம்மளுக்கு அவங்களோட பியோர் ஹார்ட் ரிவீல் ஆகும். அது வந்து டோட்டலி இப்போ ரசரங்கினி ராதிகா மீனிங் வந்து யாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அமிச்சாங்க கண்டுபிடிச்சி கிண்டு பிடிச்சி. ஆனா NND பிரபு சொன்னாரு. அதே மாதிரி மகாவீர் பிரபு யாரு, JPS ஜெயபதுகா சாமி குரு மகாராஜோட ரைட் ஹேண்ட். அவங்க 2 பேரும் சொல்றச்சே வந்து அவங்க சொன்ன பாவம், சொன்ன விதம், சொன்ன தாட் பயங்கர டிஃப்ரெண்ட். அதே மாதிரி நான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். மாயாப்பூர் எப்படி ஷேர் பண்றதுன்னு தெரியல, மாயாப்பூர் வரைச்சே நான் பிளே பண்ணி காட்டுறேன். எனக்கு ரெக்கார்ட் பண்ணி ஒருத்தங்க அமிச்சாங்க.
என்என்டி பிரபு வந்து என்ன ராதிகா சொல்றாங்க அப்படின்னு மாதாஜி? சொல்லிட்டு ராதிகா நீங்க கேட்டிருப்பீங்க. ரச ரங்கினி ராதிகா செகண்ட் டைம் ரிப்பீட் பண்ணுவாரு. ரச ரங்கினி ராதிகா. ஏன்னா அவர் அந்த டைம் தான் கேட்டாராம். அவ்வளோ ஒரு அவ்வளோ பிரியமா அந்த பேர் வரும் வாயிலன்றதே எனக்கு தெரியாது. நான் செகண்ட் டைம் ரெக்கார்டிங் அப்போ தான் கேட்டேன். அதனால நானும் திரும்பி சிரிச்சேன். அது சிரிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த மூமெண்ட்டுக்கு அது இட் பிகேம் வெரி ஆக்டிவ். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட்ஸ் வாங்குறச்சே ஜெயபதிகா சுவாமி மகாராஜ் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ரசரங்கி ராதிகா நோட்டு கொடுங்க அப்படின்னு. எனக்கு புரியல. ஏன்னா இவங்க என்ன எப்படி இவ்வளோ மெமரி இவங்களுக்கு கடைசியில தான் புரிஞ்சிச்சு. மெமரி உண்டி இன்டெலிஜென்ஸ் உண்டி அவங்களுக்கு இல்ல, அந்த பேர் மேல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். அதனால அது உண்டி ரெஜிஸ்டர் நல்லா இருந்துச்சு அவங்களுக்கு. எதுக்கோசம்னா அந்த பாவம் அவங்களுக்கு புரியுது, ரைட்? அவங்களுக்கு அதனால வந்து அது கேட்ட உடனே எனக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு. இது ஏன்னா அது பேப்பர்ல படிக்கிறச்சே புரியாத எனக்கோ பிடிக்காதனோ அவங்க கிட்ட இது கேட்கறச்சே பிடிக்குது. எதுக்குன்னா அந்த பாயிண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங். அந்த பாயிண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங். அதான் ஒரு பொண்ணு சொன்னா அது நம்ம ரியலைஸ் பண்ணணும்ன்றது வெரி இம்பார்ட்டன்ட். என்ன சொன்னா நீங்க ரொம்ப லக்கி. ஏன்னா உங்களுக்கு சிக்ஷா நாமினேஷன் பிரபுவே எடுத்திருக்காருன்னா அவ்வளவு ஈஸி இல்ல அது அப்படின்னு. ஏன்னா அவர் ரொம்ப சீனியர். அது ஒன்றும் இல்லாம வெரி வெரி பியூர் ஹார்ட்டட். நான் வந்து அந்த மாதிரி ஒரு பியூர் ஹார்ட்டட் பர்சன் வந்து இது வரைக்கும் வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல இல்ல, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல கூட பார்த்தது இல்லை. ஒன் ஆஃப் த கிளாசியஸ்ட் பர்சன். ஏன்னா எது எடுத்தாலும் எடுத்துக்க மாட்டாரு. புட்டு வைக்கிறியோ, புழுது வைக்கிறியோ, ட்ரெஸ் போடுறியோ, டிஷர்ட் போடுறியோ, கால வீழியோ எதுவுமே ஹரிபோல் நிஜமாவே. ஏன்னா அனசூயவே ஜீரோ. அதே மாதிரி ஒரு தடவை கூட இல்ல நீ டிவோட்டிஸ்க்கு ப்ரீச் பண்ணு, நான் டிவோட்டிஸ் ப்ரீச் பண்ண சொன்னதே இல்ல. பரவாயில்ல ப்ரீச் பண்ணு இப்படிதான் சொல்லுவாரு. ப்ரீச் பண்ணு. அதே மாதிரி டெமிகாட் கிட்டே போகாத, எதுவுமே இல்ல. பயம் இல்ல, ரைட்? பயம் உறுத்தினது இல்ல, இது இல்ல, எதுவுமே இல்ல. ரொம்ப லைட்டா எடுப்பாரு. அதே மாதிரி தீக்ஷால வந்து ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு. உன்னை தீட்சை எடுக்கிறதுல இருந்து ஸ்டாப் பண்றது என்ன ஒரு பாயிண்ட் சொல்லு அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டாரு. நானும் இல்ல பிரபு இல்ல ஒரே ஒண்ணு என்ன ஸ்டாப் பண்றதா சொன்னேன். ஒருவேளை நான் வந்து 16 ரவுண்ட் பண்றது ஒரு நாள் நிறுத்தினேன், அடுத்த நாள் பண்ணு. ஒரே 2 கேள்வி கேட்டாரு. 2 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், எத்தனை தடவை நிறுத்தினேன்? ஒரு தடவை கூட பண்ணல, நிறுத்தல. சரி அப்படியே நீ ஒரு நாள் பண்ண முடியலன்னா அடுத்த நாள் பண்ண அப்படின்னா ஓகே. ஒருவேளை ஏதாவது ஆக்சிடென்டலா நான் மறந்து போய் நான் பண்ணல கிணல அப்படி இருந்துச்சு. அவர் ஒரு கேள்வி கேட்டார். அவர் என்ன ரிப்ளை கொடுத்துருப்பாரு நீங்க சொல்லுங்க. ஒருவேளை நான் மறந்துட்டனும், இல்ல நான் பக்தி வந்து ஒரு நாள் பண்ணல, சாதனை பண்ணலன்னா அப்படின்னு ரொம்ப அப்படியே டென்ஷன் ஆகி வருத்தப்படுவோம் மாதாஜி. இல்ல அவர் என்ன சொன்னாருன்னா ஒரு வார்த்தை சொன்னாரு. அதுல நான் டக்குன்னு வாய் இருந்து மூடிச்சு. அவர் இப்படி நான் கேட்டேன், மறக்க முடியாது மாதாஜி. ஏன்னா ஸ்பிரிச்சுவல். ஒரு செகண்ட் கேள்வி கேளுங்க, நான் இன்னும் முடிக்கல. குரு மகாராஜா பாதிக்கும்ன்ற பயம் எனக்கு, என்னையும் அந்த தீட்சாவையும் ஸ்டாப் பண்றது என்னோட பயம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. அது என்ன ரிப்ளையா இருக்கும்? கேஸ் பண்ணலாம். நம்ம எப்படி கிட்ட வரலாம் அவரோட தாட்டுக்கு? சித்ரா மாதாஜி ஸ்டார்ட். இல்ல நீங்க வந்து பக்தியில திளைச்சிருக்கீங்க. என்னைக்கா ஒரு நாள் பண்ணாலும் அது வந்து மகாராஜா வந்து பண்ண ஒன்னும் இது பண்ண அஃபெக்ட் பண்ணாது, நீங்க கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, வெரி பியூட்டிஃபுல் ஆன்சர். க்ளோஸ் டு தட். நெக்ஸ்ட் மாதாஜி, நீங்க உடம்பு எண்ணம் மனம் எல்லாமே அவர் சார்ந்து இருக்குன்னா மறக்கணும்ன்ற இதே இருக்காது மாதாஜி. மறக்க மாட்டோம் மாதாஜி. அந்த ஆன்சர் கொடுங்க. ஏன்னா அவர் அந்த ஆன்சர் சொல்லி இருந்தாலும் நான் கன்வின்ஸ் ஆயிருக்க மாட்டேன். ஏன்னா என் மனசுல பயம் இருந்துச்சு. நெக்ஸ்ட் அதான் சொல்றாங்களே இதாயிடுச்சு. இல்ல பயம் என் மைண்ட்ல இருக்கு. நீங்க சொன்ன ஆன்சர் கரெக்ட் ஆன்சர். நானும் அதான் சொல்றேன், பயப்படாதீங்க, நீங்க கண்டிப்பா பண்ண மாட்டீங்க. பட் என் மைண்ட்ல ஆல்ரெடி அந்த பயம் இருக்கு. அவர் சொன்னாலும் நான் கன்வின்ஸ் ஆக மாட்டேன். அத மறுநாள் ஈடு கட்டிடலாம் மாதாஜி. மறுநாள் அத சொல்லி ஈடு கட்டணும். பிரேமா மாதாஜி நெக்ஸ்ட். மாதாஜி, அதாவது ஒரு நாள் செய்யலைனாலும் நம்ம வந்து தெரியாம தான் அது செய்யாம இருந்திருப்போம். தெரிஞ்சு இன்னைக்கு விடணும் அப்படின்னு விட்டுருக்க மாட்டோம். வெரி நைஸ். இதெல்லாம் எனக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கும் தெரியும். எனக்கு தெரியும், அவருக்கும் தெரியும். மறுநாள் சொல்லி ஈடு கட்டிடலாம். கடவுள் வந்து அத மன்னிப்பாரு. ஓகே, வெரி க்ளோஸ் டு ஆன்சர். நெக்ஸ்ட். நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும். மன்னிப்பு கேட்கணும் கடவுள்கிட்ட. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. என்ன தெரியுமா? குரு அபராதம் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பீங்க மாதாஜி. என்னன்னா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார் அவர். என்னன்னா, ராதிகா ரிமெம்பர் கிருஷ்ணா இஸ் நாட் a machine. அவர் மிஷின் இல்ல. அதுதான் நான் சொன்னேன். கிருஷ்ணா இஸ் நாட் a machine. மிஷின் நீங்க எல்லாரும் தான் கேட்கும். இஸ் நாட் a machine. அவர் மிஷின் இல்ல. அது உன் மனசுல தெரியும், உனக்கும் தெரியும். இப்போ நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு. சோ நீ சொல்ற மாதிரி ஒரு மிஸ்டேக் எப்பமாவது ஆனாலும் அவர் அப்படியே மிஷின் இல்ல. இட்ஸ் நாட் லைக் a stereotype message. கண்டிப்பா
டக்குனு கில்லட்டின் கிடையாது. அது வந்து பர்சன் ரைட். அவர் வந்து அந்த சிச்சுவேஷன் நிலைமை எல்லாம் புரிஞ்சுப்பாருன்றத வந்து அவர் ஒரே வார்த்தையில சொன்னாரு. கிருஷ்ணா இஸ் நாட் அ மிஷின். சூப்பர் மாதாஜி, சூப்பர் மாதாஜி, கை தட்டலாம் மாதாஜி. ஆமா, எக்ஸலென்ட். அதே போல அடிச்ச மாதிரி இருந்துச்சு, வெரி கன்வின்சிங்லி. இப்போ நீ மறக்க மாட்ட, நீ தப்பு பண்ண மாட்ட, நீ தப்பு பண்ணாம கிருஷ்ணர் பார்த்து பாரு எல்லாம் சொல்லியிருந்தாலும் நான் கன்வின்ஸ் ஆக மாட்டேன். பட் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையில கிருஷ்ணர் இஸ் நாட் அ மிஷின்ங்கிறது அப்படின்னாரு. அது உனக்கு தெரியும் அப்படின்னோடனே, அது உனக்கு நல்லா தெரியும் ரைட், அது வந்து அது உனக்கும் தெரியும் அப்படின்னாரு. அதாவது அது இல்ல அப்படின்னா என்ன ஒரு அர்த்தம், அது மிஷின் இல்ல. சோ அப்படி தப்பு ஆனாலும் அவர் பார்த்து அதுக்கப்புறம் கண்ட்ரோல் இல்லாம போனாலும் அவர் எந்த விதத்திலயும் குரு, ஏன்னா உனக்கு அதுதான் பயமா இருக்கு இப்போ சொல்லு அப்படின்னாரு. ஐ கோ ஃபார் இட் அப்படின்னு அப்படி வச்சேன் போனை. ஒரு 6.5 மணி நேரம் அப்புறம் எனக்கு ஒரு 1/2 மணி நேரம் டோஸ் கிடைச்சிச்சு. சச்சிதானந்த பிரபு, ஏயா வாட் இஸ் யுவர் ப்ராப்ளம் யார், 2 வருஷமா கேட்டுட்டு இருக்குமேயா, ஒரு தடவை நீ எஸ் சொல்லியிருக்கேன், இப்பெல்லாம் சான்ஸே இல்லை, கிடைக்கு 1 வாரம் முன்னாடி எப்படியா பண்ணுவேன். ஆனா நான் எனக்கு 1 வாரம் முன்னாடி இவர் வர்றாருன்னு எனக்கு எப்படி தெரியும், இப்பதானே தோணுச்சு அப்படின்னு. 2 வருஷத்துக்கு முடியா, ஒரு 3 மாசம் முன்னாடி, ஒரு 4 மந்த்ஸ் முன்னாடி, ஒரு 4 மாசம் முன்னாடி சொல்லணும்னு உனக்கு தோணல, நான் எவ்வளவு தடவை பேசியிருக்கேன் அப்படின்னு. அட்லீஸ்ட் மேங்களூர் தோணல அப்படின்னு. உனக்கு எப்போ தோணுச்சு, நாங்க அப்பதான் தோணுச்சு அப்படின்னு. அவரோட செம்ம டென்ஷன், இந்த தடவை சான்ஸே இல்லை உனக்கு, அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு இம்மீடியட்டா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு என்னடி பிரபு என்ன இனிஷியேஷன் பண்றதுக்கு. அவ்வளவு கஷ்டம் வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. அது நான் கண்ணெதிரில நான் பார்த்தேன்னா, நான் லிட்டரலி மெசேஜ் அனுப்பிச்சேன், பிரபு டோன்ட் வரி, விட்டுருங்க, எப்ப ஆகணுமோ ஆகலாம், நீங்க வரியே பண்ணிக்காதீங்கன்னு போட்டதுக்கு நேரா கால், டைரக்டா கால் பண்ணி, அதெல்லாம் இல்ல நான் பாத்துக்கிறேன், நீ கம்முன்னு இரு போறோம், நீ எதுவுமே வரி பண்ணிக்காத, நீ விட்டுரு, இதை என்கிட்ட விட்டுரு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பேர்கிட்ட அவர் பேசியிருக்காரு. மாயாப்பூ அவ்வளவு பேர்கிட்ட பேசியிருக்காரு. இங்க அப்ரூவல், சென்னை ISKCON, நென்னோடி, கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அத்தனை பேர்கிட்ட. அதுவும் ஒரு வாரம் முன்னாடி, ஒரு வாரம் கூட இல்ல, 5 நாள் முன்னாடி எல்லாமே என்ன ஒண்ணு துணையா நடந்துச்சுன்னா நீங்க தான். எப்படின்னு சொல்றேன், பிளெஸிங் கூட இல்ல, உங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும்ன்றதால நான் வந்து பக்தி சாஸ்திரி பண்ணி வச்சேன். அதனால அந்த டிகிரி ரெடியா இருந்துச்சு. ஆல்ரெடி சொல்லணும்ன்றதால நான் இன்னொன்னு பண்ணி வச்சேன். என்ன, அந்த என்னது நம்ம படிச்சோம், டிசைபிள் கோர்ஸ், அதுவும் ரெடியா இருந்துச்சு. இதெல்லாம் பண்ணாம அந்த இன்டர்வியூ ஷீட் வந்து பிரபு சொன்னாரு 2 நாள் ஆகும், உட்காந்து 2 நாள்ல முடியனாரு. 4 மணி நேரத்துல முடிச்சேன். நான் மூடி பண்ண, அது வேற டவுட் கேட்டேன். ஐ ஓபன் த புக் அண்ட் சி ஆர் க்ளோஸ் த புக், க்ளோஸ் அண்ட் டூனாரு. ஓகே, அப்பனா எனக்கு எதுக்கு 2 நாள், க்ளோஸ் புக் இருக்கதா. தனேஸ்வரி மேம் சொன்னாங்க, எல்லாம் 2 லைன் 3 லைன், ஒரு 5 லைனாவது எழுது அப்படின்னு. 5 லைன் எல்லாம் எழுதுறதுக்கு எனக்கு தெரியாது, இருக்கிறது 2 லைன் தான் என் மண்டையில, அதுதான் எழுத முடியும்னு எழுதி அனுப்புறேன். கிளியர் ஆனா ஆட்டும், இல்லைன்னா ரிஜெக்ட் ஆட்டும். மாயாப்பூர் கிளியர் ஆயிடுச்சு. இன்டர்வியூ இங்க லோக்கல் இன்டர்வியூ கிளியர் ஆச்சு. எல்லாமே 24 ஹவர்ஸ்ல யாராவது ஒருத்தர் விசிட் பண்ணோம். உஷா மாதாஜி வாஸ் வெரி ஸ்வீட், அவங்க வந்து பார்த்தாங்க வீட்டுக்கு. எல்லாமே பெர்ஃபெக்டா நடந்துச்சு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா டக்கு டக்கு டக்குன்னு நினைச்சு கூட பார்க்காத லெவலுக்கு நடந்து, டைரக்டா மாயாப்பூர்ல இருந்து இன்டர்வியூ நடந்து வந்து பிரபு அதுக்கப்புறம் போன் வச்சுட்டு கால் பண்ணிட்டு கேட்டாரு, எவ்வளவு நேரம் இன்டர்வியூ பண்ணாங்க. 1 hour 15 minutes. அலறிட்டார் அவர். இன்னும் போய் 1 hour 15 minutes இன்டர்வியூ பண்ணாங்க. என்ன நடந்துச்சுன்னா 3/4 மணி நேரம் அவங்கதான் பேசினாங்க. அவர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே ஓகே அப்படின்னு. சோ எதுக்கு சொல்றேன்னா, அவ்வளோ ஒரு இன்வால்வ்மெண்ட் வந்து ஒருத்தருக்கு வந்து இருக்கவே இருக்காது. சொந்த பேரண்ட்ஸ் கூட அவ்வளோ இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளோ பேருக்கு பண்ணிட்டு, அவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணிட்டு, அவர் பெங்களூருக்கு போய் அவங்க எப்ப வராங்கன்னு பார்த்து இவ்வளோ பண்றச்சே சிம்பிளா சொல்லுவாங்க, ரைட், அம்மா நீ அடுத்த பேட்ச்ல பாத்துக்கோமா, குட் பைன்னு சொல்லி ஒத்து வச்சுவாங்க. நானா இருந்தா கூட அதான் பண்ணும், ரைட். ஏன்னா அவர் கூட இருக்கிறவர் கூட அதான் சொன்னாரு, சான்ஸே இல்லை, நீ அடுத்த பேட்ச் கிளம்புடு. அவர் அங்க போய் எல்லாரையும் திருப்பி எடுத்து பேசி, கடைசியில மகாராஜ் கிட்டே பேசி, அவர் மகாராஜ் சொன்னாங்க கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, இன்டர்வியூ நடக்கலன்னா பரவாயில்ல, அங்க வந்து இன்டர்வியூ வச்சுக்கலாம். சோ ஒரிஜினல் பிளான் படி எனக்கு தெரியாது, அதனால தான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் கூட பண்ணல. இன்டர்வியூ வந்து அங்க போய் எடுக்கதான், ஜஸ்ட் கிளம்புறதுக்கு முன்னாடி இன்டர்வியூ நடந்து த்ரூ ஆச்சு. இன்ஃபேக்ட் ஐ திங்க் நான் வந்து 2-3 பேருக்கு தான் சொன்னேன், அது கூட ஷுவர் இல்ல, கன்ஃபார்மா தெரியாது. தனேஸ்வரி மேம் நான் நினைக்கிறேன் த்ரூ ஆயிடும் அப்படின்னு ஒரு யூகத்துல சொன்னாங்க. உஷா மாதாஜி கிட்ட சொன்னேன், ஐ திங்க் த்ரூ நினைக்கிறேன், மாதாஜி இன்னும் தெரியல, பட் தட்ஸ் இன்ஃபர்மேஷன். மோகன்தாஸ் பிரபு கிட்ட மோஸ்ட்லி ஆகும்னு நினைக்கிறேன், பட் இப்படி அப்படின்னு, இதுதான் விஷயம். சோ இது வந்து ஏன்னா 1 வீக்னா எல்லாம் முடிச்சு பிளான் போட்டு பண்ணி, அதே மாதிரி நம்ம வந்து ஷெல்டர் எடுத்துருக்கணும் மினிமம் 1 year. அது வந்து 2 years பேக் மாயாப்பூர் போறச்சே ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தேன். உடனே வந்து பிரபு வந்து கூப்பிட்டு டெக்கரேட் பண்ண, ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னே நான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஹெல்ப் அப்போ வந்து இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, தே வில் நாட் டேக் ஷெல்டரான்னு கேட்டார் ஏதோ குரு மகாராஜ். அப்ப என்னடி பிரபு ஷெல்டர் ஃபார்ம் ஃபில் பண்ணனா, ஐயோ ஏதோ ஃபார்ம் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணாது, என்னன்னு கூட அப்புறமா தான் எனக்கு தெரியும் சிவா பிரபு சொன்னாரு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, கிருஷ்ணருக்கு வந்து எல்லாமே வந்து நம்ம நினைப்போம் இதெல்லாம் இன்சிடென்டல். நான் எப்பவுமே இப்போ கூட சொல்லலாம் ஃப்ளூக்குன்னு, அந்த ஃப்ளூக்கை நடத்தினதும் கிருஷ்ணர் தான், ரைட். அந்த விதமான பிளெஸிங் நம்மளுக்கு வரணும்னா நம்ம எல்லாருமே புண்ணியம். நான்ன்றது ஒரு எக்ஸாம்பிள்.
இப்ப நீங்க எல்லாம் இவ்வளவு கேக்குறீங்கன்னா எங்கேயுமே ஃப்ரீயா வந்து கோர்ஸ் எடுக்கிறதே இல்ல, எங்கேயுமே இல்ல, சார்ஜ் தான் பண்ணுவாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா சார்ஜ் பண்ணா எத்தனை பேர் வந்து எடுப்போம்ன்றது தெரியல, இன்க்ளூடிங் ரைட். சோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்ரவணம் மூலமா நம்மளுக்கு கிருஷ்ணரையே கிஃப்ட் பண்ணியிருக்காரு பிரபு. அதுக்குதான் இதை சொல்ல வந்தேன். ஏன்னா விப்ரலம்ப சேவா கிருஷ்ணர் இல்லையன்றது ஹையஸ்ட். சைத்தன்யா கூட விப்ரலம்பா எப்போ நம்மளுக்கு வந்து ஐயோ கிருஷ்ணரை கூட இல்ல அப்படின்ற ஃபீலிங் ஏறுதோ அதுதான் ஹையஸ்ட் ஃபீலிங். Haribol Mataji, if you are very committed, it will all happen, Mataji. It did not plan anything. Exactly. Commitment இல்லாத எனக்கு கூட ஆகும். அதுதான் எங்களுக்கு இப்ப பயமா இருக்கு See, மாதாஜி. it should not be outside, Mataji. It's when it's within you, Krishna will know, everybody will know, Mataji. Possible and devotee association. இத்தனை devotees ஒரு கேங்கா இருந்து ஒரு சங்கல்பம் Absolutely. இருக்கு இல்லையா? நம்ம எப்படியாவது கோலோகம் போகணும். அந்த சங்கல்பம் உண்மைதானே? எப்படியாவது, ஏன்னா எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங். எப்படியாவது போகணும், யாரா இருந்தாலும் நான் போறேன்னா இல்லையோ அப்படி அட்லீஸ்ட் எடுத்து போய் பேக்கெட் போட்டுருணும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் ரொம்ப ஸ்ட்ராங். அது ஒண்ணு நான் சொல்றேன். யார் இருந்தாலும் அதை லிங்க் பண்ணணும், யார் இருந்தாலும் பண்ணணும்ன்ற ஆர்வம் ஜாஸ்தி. ரைட். சோ யாரோ ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு வந்து புள்ளியார் எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லு அப்படின்னாங்க. ஆனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப வந்து நீ வந்து யூ ஸ்டாப் ஆஃப் இல்லையா, அப்போ கணேச லோகம் தானே போவேன். நானும் போக மாட்டேன். ஏன்னா ஒரு வேலை கிருஷ்ணர் வந்து என்கிட்ட கேட்டாரு, உனக்கு மல்டிபிள் சாய்ஸ், யாராவது ஒரு டிக்கெட் தான் கொடுப்பேன், கணேஷா போகணும் நீ போகணும், சாய்ஸ் யாருன்னா கணேஷா போட்டோம்னு சொல்லுவேன். இதுதான் என் மனசுல இப்ப இருக்கு. ஆனா நாளைக்கு என் மனசு மாறாமலும் அவர் தான் பாத்துக்கணும். சோ இதுதான் என்னோட தாட். சோ இந்த லெவலுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு தடவை சொன்னேன். சோ எதுக்கு சொல்ல வரேன்னா இது என்ன பத்தி சொல்றதுக்கு இல்ல, நம்ம எல்லாம் ஒரு கேங்கா இருக்கோம்ல, அது வெரி இம்பார்ட்டன்ட். சாது சங்கா இருந்தா நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இருந்தாலும், ஏன்னா இப்ப போறச்சே வந்து சித்ரா மாதாஜி ஏய் அங்க பாரு இந்திரலோகம் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு அப்படின்வாங்க. பிரேமா மாதாஜி கண்ணே பார்க்க மாட்டாங்க, ஐயோ நான் பார்த்தேன்னா நான் அட்ராக்ட் ஆயிடுவேன்னு. ஆனா பத்மா மாதாஜி இருக்காங்களே, ஓ இஸ் இட் அப்படின்னு திரும்பி பார்த்தாங்க வச்சுக்கோங்களேன், ராதிகா வை டோன்ட் யூ லுக் அண்ட் கீப் குவைட் அண்ட் சிட் டவுன் அப்படின்னு சொல்றதுக்கு நானும் இருப்பேன், நீங்க எல்லாமும் இருப்பீங்க. எதுக்குன்னா இதுதான் யுனைடெட் அப்படின்னு. தனித்தனியா போனோம் வச்சுக்கோங்களேன், அப்படி அங்கிருந்து ஒரு ஜம்ப் சித்ரா மாதாஜி, அங்கிருந்து இன்னொரு ஜம்ப் பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி என் அக்கா குதிச்சாலே என்னதான் இருக்கு பாக்கலாம்னு குதிச்சு அப்ப எல்லாரும் நம்ம வந்து சொர்க்கத்திலேயே மாட்டிப்போம். இதுக்குதான் நம்ம சாது சங்கா வேணும்னு. மோகன்தாஸ் பிரபு லெக்சர் கொடுப்பாரு, ஆல் ஆஃப் யூ டோன்ட் டர்ன் திஸ் சைடு அண்ட் வாக் ஸ்ட்ரைட் அப்படின்னு. கரெக்டா பிரபு? கிருஷ்ணா பிரபு குச்சியோட நிற்பாரு. இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்டான ஒரு நல்ல இமேஜினேஷன். இதெல்லாம் இமேஜினேஷன், இதெல்லாம் நடக்கிற ஒண்ணுதான். புஷ்பா மாதாஜி ஏதோ அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, நான் யாருக்கு அதுவும் கேட்கவும் மாட்டோம் நம்ம. ஏன்னா நம்ம எல்லாம் மாதாஜி அப்படியே எங்களை கூட்டிட்டு போயிடுங்க மாதாஜி. அட்வைஸ் எல்லாம் ரொம்ப பண்ண மாட்டேன் மாதாஜி. என்ன மாதாஜி? நான் ரசிப்பேன் மாதாஜி. நான் வந்து சொர்க்க கோலோகம் போனா ஒன்னே ஒண்ணுதான் கிருஷ்ணா கிட்ட கேட்பேன், தயவு செஞ்சு புஷ்பா மாதாஜிக்கு வந்து தனியா ஒரு மைக் வாங்கி கொடுத்துருங்க, எனக்கு காது வாங்க கேட்க மாட்டேங்குது மாதாஜி. டாக்டர் கத்தி பேசுறேன், உங்களுக்கு மட்டும் கேட்க மாட்டேங்குது. நான் என்ன மாதாஜி இதுக்கு மேல பேச முடியல. அதனாலதான் நான் கிருஷ்ணா கிட்ட உங்ககிட்ட எனக்கு ஸ்பெஷல் மோகன்தாஸ் பிரபு கிட்ட கேளுங்க, நான் பேசி கேக்குதான்ட்டு. புஷ்பா மாதாஜி எனக்கு கூட ஒரு சில சமயம் கேட்க மாட்டேங்குது. நீங்க ஒரு மாதாஜி என்ற வயசு அவ்வளவுதான் மாதாஜி. நானு என் புஷ்ப மாதாஜி பேசினா ரோடு கேக்குதும்பாங்க, இப்ப அப்படி போயிருச்சு. இல்ல நோ ப்ராப்ளம். பட் எதுக்கு சொல்ல வரேன்னா அதுதான் சொல்றேன், நீங்க சொன்னதனால நான் கேட்காம நாங்கெல்லாம் நல்லதெல்லாம் கேட்க மாட்டோம் அந்த கான்செப்ட்ல கூட. எதுக்கு நான் சொல்றேன்னா அந்த ஆர்வம் வந்து இருக்கணும், தத்ர லௌல்யம் எப்படியாவது போகணும் அப்படின்னு. கொஞ்சம் பாத்தீங்கன்னா அந்த தத்ர லௌல்யம் வந்து ரொம்ப அன்டிவைடட் வந்து ரொம்ப காமா இருக்கிறது வந்து புஷ்ப மாதாஜி, மோகன்தாஸ் பிரபு எல்லாம். ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறது நான் பிரேமா மாதாஜி. ஆனா இருக்கும். இப்போ மத்தவங்க பேரெல்லாம் நான் விட்டுட்டேன்றதால நீங்க எல்லாம் இல்லன்னு இல்ல, நான் வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ரொம்ப சீனியர் பீப்புள் நாங்கெல்லாம் வந்து வயசானவங்க, அதனால நான் வந்து எங்களை எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறோம். சரிங்களா? என்னது பிரேமா மாதாஜி ஃபீல் ஆயிட்டாங்க? கேக்குறேன். சோ ராதா ராணி வந்து என்னன்னா இதுல ஹையஸ்ட். அதெல்லாம் மாத்த முடியாது மாதாஜி. இல்லன்றீங்களா? மனசுல எல்லாம் ஒண்ணு இருக்காது. இல்ல மனசுல எல்லாம் ஒண்ணு இருக்காது. இருக்கிற கோபிகளை விட ஹையஸ்ட் மூடு ராதா ராணிக்கு. அதனால கிருஷ்ணர் கூட புரியாததாலதான் அவர் சைத்தன்யாவே எடுக்கிறாரு. ராதா குண்டோட ஷெல்டர் எடுத்தோம்னா நம்ம அல்டிமேட் டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுவோம் அப்படின்னு. இது வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு கிளாஸ். 11th வந்து அப்புறமா பண்ணலாம் அப்படின்றது. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் வந்து ராதா குண்டு, சாரி நீங்க வந்து என்ன கேட்டீங்க, வைகுண்டோ ஜனிதோ மதிப்பு அந்த பாட்டு. நான் வந்து ஒரு தடவை பாடிட்டு நம்ம எண்ட் பண்ணிடலாம். அப்பா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு கிளாஸ் இன்னைக்கு. லெவல் 5 இல்லையா? அந்த போட்டோ காட்டுறேன்னு சொன்னீங்களே மதி. போட்டோ காட்டுறேன் மாதாஜி, லைட் போட்டுட்டு. இந்த பாட்டு ஒரு தடவை பாடிடலாம் எல்லாரும். வைகுண்டோ ஜனிதோ வரா மதுபுரி தத்ராட்டி ராசோத்வனாத்
வைகுண்டோ ஜனோ வராமலம் புரி தத்ராபிரசோ वृन्दावन्यमुदारपाणिरमनात् तत्रापि गोवर्धनः वृन्दारण्यमुदारपाणिरनमात् तत्रापि गोवर्धनः राधावृन्दैहापि गोकुलपते प्रेमामृदा प्लावनात् राधावृन्दैहापि गोकुलपते प्रेमामृताप्लावनात् कुर्यादस्य विराजतो गिरितटे सेवं विवेकीनकः कुर्यादस्य विराजतो गिरितटे सेवां विवेकिनः. ஹரே கிருஷ்ணா. சோ இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்ப போட்டோ காட்டுறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஒரு செகண்ட் லைட் போட்டோம். லைட்டே இல்ல, அது போட்டாதான் உங்களுக்கு போட்டோ தெரியும். நல்ல மெமரி பிரேமா மாதவி. சரியான கிளாஸ் டீச்சர் தான். உங்களை டிம்கே கொடுத்திருக்க முடியாது ஸ்டூடெண்ட்ஸ். தேங்க்யூ மாதாஜி. ஓகே, தெரியாதுன்னா நான் வந்து விஷுவல்ஸ் எடுக்கிறேன். செவுத்துல இருக்கா மாதாஜி? ஆமாமா, வால். எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்மோ. கேமரா இப்ப திருப்பி ஆகணும். இது எடுத்தாதான் வரும். அழகா. ஓ, தெரியுதா? தெரியுது. கொஞ்சம் ஜூம் பண்ணு. ஜூமா? Yes, இது yes. ஜூம் பண்றது. மலை பூரா தூக்கிட்டு இருக்கார் கையில கோவர்த்தன கிரிதாரி. Okay. You framed it or laminated it, Mataji? Neither, Prabhu. I bought it in ISKCON. Rest of the things are laminated. I'll show you the rest. One second. நகருது. மத்தது வந்து laminated. This one is laminated. Not laminated. Framed, laminated. Framed. Oh, so beautiful, Mataji. This is cute, no? Yeah, so nice. இந்த clock வந்து நான் வந்து ஹரி ஹரி போல். இந்த clock வந்து எப்படி காட்டுறதுன்னு தெரியல. இருங்க. தெரியுது. இந்த clock வந்து இல்ல தெரியாது உங்களுக்கு. ஒவ்வொரு பாஸ்ட் டைம். Oh, nice. அது வந்து அங்க டெல்லி போறச்சே நீங்க கொலெக்ட் பண்ணிருக்கீங்க மாதாஜி? நான் கொலெக்ட் பண்ணல, டெல்லியில வாங்கினேன். டெல்லியில இஸ்கான் கோயில்ல வந்து அந்த கோயில் பேர் சொல்றேன் மாதாஜி. எங்கன்னா துவாரகா. டெல்லியில ஒரு துவாரகா, அங்க வாங்கினேன். இங்க வந்து இது என்னோட ஃபேவரட். ஓகே ஓகே. நைஸ். நல்லா இருக்கு மாதாஜி. ஓகே, சக்கரம். தேங்க் யூ மாதாஜி. இந்த கிருஷ்ணரை பார்த்துதான் என்னோட கசினோட பொண்ணு அப்படியே இவ்வளவு அழகா அப்படின்னா. சோ சரியா? சோ இதோட லைவ் முடிச்சிடலாம். அண்ட் ஓகே, தெரியுதா? ஓகே.